ரமண கோரிந்த ஆழ்வார் திருவடிகளே சரணம். ஆஞ்சநேயவர்த கோவிந்த. வைகுந்தத்திலே எம்பெருமான் சீமன் நாராயணன் ஆழ்வார்களை அவதாரம் பண்ண திருவுள்ளம் கொண்ட எம்பெருமான் இங்கே கருடனுடைய அம்சமாக பெரியாழ்வாரை ஸ்ரீவில்லிபுத்தூர் என்ற திவ்ய தேசத்திலே அவதாரம் பண்ண பெரியாழ்வார் 4000 திவ்ய பிரபந்தம் என்னும் அந்த திருமொழியிலே முதற் 10 திருப்பல்லாண்டு, 2ஆம் 10 கண்ணனுடைய அவதாரம், 3ஆம் 10 திருப்பாதகேசம் என்னும் பாதம் தொட்டு முடி வரையிலான அழகுகளை வர்ணித்து பாடிய பெரியாழ்வார் நேற்று வரையிலான 17 பாசங்களுக்கு பொருள் பார்ப்போம். இன்று 18வது பாசத்துக்கு பொருள் பார்ப்போம் வாங்க. மண்ணும் மலையும் கடலும் உலகேழும் உண்ணும் திறத்தி மகிழ்ந்தொன்னும் உண்ணும் திறத்தி மகிழ்ந்துண்ணும் பிள்ளைக்கு கண்ணா கண்ணா உண்ணும் திறத்தி மகிழ்ந்துண்ணும் பிள்ளைக்கு வண்ணம் எழில்கொள் மகரக்குழ இவை வண்ணம் எழில்கொள் மகரக்குழை இவை தின்னம் இருந்தவா காணீரே சேயிழையீர் வந்து காணீரே தின்னமிருந்தவா காணீரே சேயிழையீர் வந்து காணீரே. மண்ணுமலையோ கடலும் உலகேழும் மண்ணுமலையோ கடலும் உலகேழும் உண்ணும் தீரத்தி மகிழ்ந்துண்ணும் பிள்ளைக்கு உண்ணும் தீரத்தி மகிழ்ந்துண்ணும் பிள்ளைக்கு வண்ணமேயில் மகர கூட இவை வண்ணமேயில் மகர கூட இவை தின்னமீருந்தவா காணீரே சேயிழையீர் வந்து காணீரே தின்னமீருந்தவா காணீரே சேயிழையீர் வந்து காணீரே தின்னமீருந்தவா காணீரே சேயிழையீர் வந்து காணீரே. அற்புதமான தூய தமிழ் பாசுரம் இங்கே எதுகையில் பாடிருக்கிறாரு. 2வது எழுத்து இன்னு, மண்ணு மண்ணுன்னா 2வது எழுத்து இன்னு, 2வது வரியில் 2வது எழுத்து உண்ணும் அந்த 2வது எழுத்து இன்னு, 3வது வரியில் வண்ணம் 2வது எழுத்து இன்னு, 4வது வரியில் 2வது எழுத்து இன்னு, இப்படி இன்னு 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 4 வரியிலையும் அந்த பள்ளின எண்ணு வந்திருக்குது. எதுகையில் அற்புதமாக பாடுகிறாரு பாசுரம். இப்போ பொருள் பார்ப்போம். நேற்று வரையிலான 1வது முதல் பாசுரத்தில் கண்ணனுடைய அந்த கட்டை விரல் பார்த்தாங்க. கட்டை விரலுக்கு அடுத்தது 10 விரலுடைய அழகை பார்த்தாங்க. அதுக்கு அடுத்தது 3வது பாசுரம் கணுக்கால் அழகை பார்த்தாங்க. 4வது பாசுரத்தில் முழங்காலுடைய அழகை பார்த்தாங்க. 5வது பாசுரத்தில் குரங்குன்னா தொடையினுடைய அழகை பார்த்தாங்க. 6வது பாசுரம் முத்தம் இருந்தவா முத்தம் கொடுத்து அந்த அழகை பார்த்தாங்க. 7வது பாசுரத்தில் தாம்பு கயிற்றினால் கட்டப்பட்ட அந்த உதரம் இருந்தது, அந்த உதரத்தினுடைய உதரத்தை பார்த்தாங்க. 8வது பாசத்தில் உந்தி தொப்புள் அந்த உந்திய அழகை பார்த்தாங்க. உந்திக்கு அடுத்தது உதரம் இருந்தவா பார்த்தாங்க. 10வது பாசுரத்தில் திருமார் இருந்தவா பார்த்தாங்க. 11வது பாசுரம் தோள்கள் இருந்தவா பார்த்தாங்க. தோளுக்கு அடுத்தது கை, அந்த கையிலே சங்கு சக்கரத்தை வச்சிருக்கும்படியான அந்த கைகளை பார்த்தாங்க. 13வது பாசுரம் கண்டம் இருந்தவா, அப்படி 13வது கண்டத்தை பார்த்தாங்க.
14வது பாசத்தில் செந்தொண்டை வாய், அந்த வாயினுடைய அழகை பார்த்தாங்க. 15வது பாசத்தில் வாய்க்கு அடுத்தது மூக்கு, அந்த மூக்கை பார்த்தாங்க. மூக்குக்கு அடுத்தது கண்கள், கண்களுடைய அழகை பார்த்தாங்க. கண்ணுக்கு அடுத்ததாக மேலே புருவம், கண்ணுக்கு மேலே இருக்கக்கூடிய அந்த புருவத்தை பார்த்தாங்க. இன்று 18வது பாசத்தில் எதை பார்க்க போகிறோம் பார்க்கலாம். மண்ணும் மலையும் கடலும் உலகேழும். மண், மலை, கடல், உலகம் ஏழும் சாப்பிட்டானா கண்ணன். இதை பெரியாழ்வார் சொல்கிறாரு. மண்ணும் மலையும் கடலும் உலகேழும் உண்ணும் திறத்தி மகிழ்ந்துண்ணும் பிள்ளைக்கே. மண்ணை சாப்பிட்டாரு, விண்ணையும் சாப்பிட்டாரு, மலையும் சாப்பிட்டாரு, கடலையும் சாப்பிட்டு சந்தோஷமாக மகிழ்ந்து உண்ணாருன்னு ஆழ்வார் பெரியாழ்வார் சொல்கிறாரு. இதே திருமங்கை ஆழ்வார் இதே கருத்தை மஞ்சாடும் வரையேழும் கடல்கள் ஏழும் வானகமும் மன்னகமும் மற்றும் எல்லாம் எஞ்சாமல் வயிற்றடக்கி ஓராளில் இளந்தளிரில் கண் வளர்ந்த ஈசன் தன்னை. மஞ்சாடும் மேகங்கள் தவழும்படியான அந்த திருக்கோவலூர் என்ற திவ்யதேசத்து பெருமாளை மஞ்சாடும் வரையேழும், வரைனா மலை, மலை 7 மலையும் மஞ்சாடும் வரையேழும் கடல்கள் 7 கடல், 7 மலை, விண்ணுலகம், மண்ணுலகம் இவை அனைத்தும் எஞ்சாமல் வயிற்றடக்கி ஓராளில் இளந்தளிரில் கிரேதா திரேதா துவாபரி கலியுகம் சொல்லும்படியான 4 யுகங்களிலும் ஒவ்வொரு யுகத்திலும் உலகப்பிரளயம் நடக்கிற பொழுது அந்த உலகப்பிரளயம் முடிஞ்சு மலை 7, கடல் 7, விண்ணுலகம், மண்ணுலகம், அப்படி இந்த உலகம் அதலை சுதலை விதலை தராதலை பாதாள விண்ணுலகம் மண்ணுலகம் சொல்லும்படியான அனைத்தையும் சாப்பிட்டு ஒரு ஆலய இலையில் வந்து பள்ளி கொண்டாராம் எம்பெருமான் நாராயணன். இதை தான் சொன்னார் பெரியாழ்வார். மண்ணும் மலையும் கடலும் உலகேழும் உண்ணும் திறத்தி மகிழ்ந்துண்ணும் பிள்ளைக்கு. அங்கே எஞ்சாமல் வயிற்றடக்கி ஓர் ஆளின் இளந்தளிரில் மேல் கண் வளர்ந்த ஈசன் சொன்னார். ஈசன்னா இங்கே தலைவன், அந்த ஈசன் இல்லை. கண் வளர்ந்த ஈசன் தன்னை இங்கே மண்ணும் மலையும் கடலும் உலகேழும் உண்ணும் திறத்தி மகிழ்ந்துண்ணும் பிள்ளைக்கு. வண்ணம் எழில்கொள், வண்ணம்னா கலரு, எழில்னா அழகு. வண்ணம் எழில்கொள் மகர குழை இவை, குழைனா காது, மகர குழைனா மீன் மகர குண்டலம். அந்த மீன் தங்கத்தாலான மீன் வடிவில் ஒரு குண்டலம் செய்து அந்த காதில் கண்ணனுக்கு அணிஞ்சிருந்தாங்களாம். அதே மாதிரி அங்கே திருமங்கை ஆழ்வார் ராமன் அணிஞ்சிருந்த திருநெடுந்தாண்டகத்தில் பாசுரத்தில் சொல்கிறாரு. மைவண்ண நறுங்குஞ்சி குழல் பின் தாழ மகரம் சேர் குழையிருவார் இளங்கியாட. மிதிலைக்கு சீதையை பெண் பார்க்கும் படலம். அப்படி சீதையை பார்க்கறதுக்காக அந்த வசிஷ்ட முனிவரும் ராம லட்சுமணரும் வீதியில் நடந்து போகிறாங்க. நடந்து போகும்போது அந்த காதில் மீன் மகர குண்டலம் ஆடுதான். அப்போ ஒளி வீசி அந்த காதில் ஆடக்கூடிய அந்த குண்டலத்தை அங்கே கன்னியா மாடத்திலிருந்து சீதையின் தோழியும் பார்க்குறாங்க. மை வண்ண நறுங்குஞ்சி, மைனா கருப்பு, வண்ணம்னா கலரு, நறுங்குஞ்சினா தூய்மையான முடி. மைவண்ண நறுங்குஞ்சி குழல் பின் தாழ, குழல்னா முடி, குழல்னா புல்லாங்குழல், இந்த இடத்துல குழல்னா முடி, பின்னால் தாழ இருக்குதா ராமனுக்கு. அப்போ காதில் மீன் மகர குண்டலம் ஆடுதுன்னு பேர் திருமங்கை ஆழ்வார் சொல்கிறாரு. மகரம் சேர், மகரம்னா மீன் மகர குண்டலம்னு பேர். மகரம் சேர் குழையிருவார் இளங்கியாட எய்வண்ண வெஞ்சிலையாய், சிலைனா வில்லு, அந்த வில்லை எடுத்துக்கிட்டு வராங்கன்னு
திருமங்கை ஆழ்வார் சொல்கிறார். அந்த மகர குண்டலம் ஒளி வீசும்படியான அந்த ராமன் தான் இப்போ இந்த துவாபர யுகத்தில் கண்ணனாக பிறந்திருக்கிறான்னு இங்கே சொல்கிறார். வண்ணம் எழில்கொள் மகர குழை இவை, குழைனா காது, மகர குழைனா மீன் மகர குண்டலம். அந்த கண்ணனுக்கு அந்த ராமன் அணிஞ்சிருந்தான், அந்த ராமன் தான் கண்ணனாக பிறந்திருக்கிறான்னு இங்கே பெரிய ஆழ்வார் சொல்கிறார். வண்ணம் எழில்கொள் மகர குழைவை திண்ணம் இருந்தவா, திண்ணம்னா வலிமையாக இந்த மலை ஏழி கடல் ஏழி விண்ணுலகம் மண்ணுலகம் அனைத்தையும் அந்த மகிழ்ந்து சாப்பிட்டு அந்த ஒரு ஆலயில் படுத்திருந்தவன் கண்ணன் அப்பயே திண்ணமாக தடகாத்திரமாக இருக்கிறாருன்னு இந்த பாசுரத்தில் அழகாக அற்புதமாக தெரிவிக்கிறார். திண்ணம் இருந்தவா காணீரே, அப்பேற்பட்ட கண்ணை மலையேழு கடல் ஏழு விண்ணுலகம் மண்ணுலகம் அனைத்தையும் சாப்பிட்டு இங்கே கண்ணன் விளையாடி கொண்டிருக்கிறான். அவனு அந்த திடகாத்திரமாக இருக்கக்கூடிய கண்ணனை வந்து பாருங்கன்னு ஆழ்வார் சொல்கிறார். திண்ணம் இருந்தவா காணீரே, சேயிழையீர் வந்து தாய் குழந்தை பெற்றவர் தாய், அந்த குழந்தை சேயினா குழந்தை, அந்த குழந்தையாக இருக்கிற சின்ன சின்ன குழந்தைகள்லாம் வந்து அந்த கண்ணனுடைய அழகை அந்த திண்ணமாக படுத்திருக்கிற விளையாடக்கூடிய அந்த கண்ணனுடைய அழகை வந்து பாருங்கன்னு சொல்கிறார். திண்ணம் இருந்தவா காணீரே, சேயிழையீர் வந்து காணீரே. சேயினா ரகுவர் குழந்தை, இந்த காட்சி தான் இந்த குழந்தைங்கள்லாம் வந்து அந்த குழந்தைய பாருங்கன்னு சொல்கிறார். சேயிழையீர் வந்து காணீரே. இன்றைக்கி 18வது பாசுரம் பார்த்தோம். நாளைக்கு 19வது பாசுரத்தில் எந்த அழகை சொல்கிறாருன்னு பார்ப்போம். இதுவரையிலும் இந்த வீடியோவை பார்க்குறவங்களும் இந்த பாசுரங்களை கேட்குறவங்களும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா பரிந்துரைங்க என்று சொல்லி இந்த சிறிய வீடியோ முடிக்கிறேன். நன்றி, வணக்கம். ஆழ்வார் திருவடிகளே சரணம். ஆஞ்சநேய வரத கோவிந்தா கோவிந்த.